Hi friends, கார் சென்சர் பேசுகிறோம். எங்கள்கிட்ட 3 பிரான்ச்சஸ் இருக்குது சென்னையில். ஆலந்தூர், வேளச்சேரி, தாம்பரம். 3 இடத்துல 3 பிரான்ச்சஸ் இருக்குது. எல்லா காருக்கும் அக்சஸ் பண்ண முடியும் நம்மளால. ஆடியோ சிஸ்டம் சரி, சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாபடியும் நம்மளால அக்சஸ் ஃபிட்டிங் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா டிவி 300 வெஹிக்கிளில் ஒரிஜினல் சிஸ்டமை எடுத்துட்டு நம்ம ஆடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்ட்டு உங்களை அப்டேட் பண்றேன். இப்போ வண்டியில வந்தது கம்பெனி ஹெட்யூட் தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் கம்மியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஆண்ட்ராய்டு அப்டேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் அதிகமாகவே இருக்கும். இப்போ போட்டிருக்கிறது ஆடியோபிளக்ஸ், இந்த கம்பெனி ஆடியோபிளக்ஸ் போட்டிருக்கோம். இல்லை கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, கூகுள் மேப், யூடியூப் வீடியோ எல்லாமே ப்ரௌஸ் பண்ண முடியும். இதில் டாப் அண்ட் வேரியன்ட் இது 4+64 சிஸ்டமும் வித் 360 கேமராவும் சேர்ந்தே வந்துடும். இதில் எங்கெங்க ஃபிட் பண்ண போறோம், என்னென்ன பண்றோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இதுல வந்து சுத்தில ஒரு கேமரா ஃபிட் பண்ணியிருப்பேன். இந்த ஃப்ரண்ட் குட் கேமரா இங்கே ஒன்று ஃபிட் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட் போர்ஷனுக்காக உங்களுக்கு ஃபுல் ஏரியாவை கிராட் பண்ணிடும். ஏஜெட் மார்க்கர்ஸ். இது சைடு ரைட் சைட் மிரரில் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல் பார்க்கிங் உள்ள ரைட் சைடு நீங்கள் இண்டிகேட் போட்டிங்கனால ஆட்டோமேட்டிக்காக இது ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு ஃபுல் ஏரியாவை கிளியர் பண்ணிடும். உங்களுக்கு அதேமாரி பேக் பம்பர் போட்டிருக்காங்க. பேக் பம்பர்லேருந்து வியூ கனெக்ட் ஆகும். உங்களுக்கு இது ஃபுல் வியூ அதேமாரி ஃப்ரண்ட் வியூ எப்படி போர்ஷன் ஆகுதோ அதேமாரி பேக் வியூ போர்ஷன் ஃபுல்லாக ஆகும். உங்களுக்கு இந்த ஒரிஜினல் சென்சாரும் ஒர்க் ஆகும். உங்களுக்கு இந்த வெஹிக்கிளில் இது வந்து கேன்வாஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அடாப்டர், அது கேன்வாஸ் அடாப்டர். இந்த ஒரிஜினல் சென்சாரும் டிஸ்பிளே பண்ணாமல் பிளக் அண்ட் பிளே கனெக்ட் பண்ண முடியும். வித் அந்த ரிவர்ஸ் கேமராலேயே உங்களுக்கு டிஸ்பிளே தெரியும். உங்களுக்கு அது காட்டுறேன். இந்த சைடு இங்கே ஒரு கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே போர்ஷன் தான் உங்களுக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் இண்டிகேட்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களே ஆட்டோமேட்டிக்காக அது மூவிங் ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு இது யார் நின்னாலும் சரி, யாரும் டச் பண்ணாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக கேமரா உங்களுக்கு டச் ஆயிரும். உங்களுக்கு எந்த இடத்துல வளைவு டேர்ன் பண்ணுறீங்களோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு கனெக்ட் ஆகும். உங்களுக்கு இதுதான் வண்டியில் வந்த சிஸ்டம். இந்த அளவுக்கு சைஸுக்கு நம்ம கரெக்டாக எக்ஸிட் ஃபிட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு கேப்னஸும் தெரியாது. இந்த சிஸ்டம் வந்து இதில் ஃபீச்சர் கம்மி. இப்போ 360 வியூ உங்களுக்கு எல்லா ஆப்ஜெக்ட் கலரும். இதில் டோர் ஓப்பனிங்க்கு, ஸோ ஓப்பன் பண்ணுறது வீடியோ 2 சைடு ஓப்பன் பண்ணிருக்கு. உங்களுக்கு எந்த டோர் ஓப்பனாலும் காட்டிடும். உங்களுக்கு அது மாதிரி ரிவர்ஸ் சென்சார் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட் வியூ போர்ஷன் இந்த 2 எஜெட் காரை காட்டிடும். உங்களுக்கு சைடில் யார் இருந்தாலும் சரி அந்த எஜெட் மார்க் காட்டிடும். உங்களுக்கு இப்போ ரிவர்ஸ் கேமரா ஓப்பன் பண்ணுறேன். இங்கே வருங்க, ரிவர்ஸ் கேமராவும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பஸ்ஸில் வரும். இது ஒரு ரிவர்ஸ் சென்சார் உங்களுக்கு வருது. இந்த எஜெட் மார்க்கரில் இருந்தாலும் உங்களுக்கு காட்டிடும். உங்களுக்கு எந்த ஒயர் நம்ம கட் பண்ணல. ஸோ உங்களுக்கு எப்படின்னாலும் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இது எல்லாமே பிளக் அண்ட் பிளக் டைப் தான் உங்களுக்கு. ஸோ எல்லா ஒயருமே நான் பிளக் பண்ணி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒயருமே கட் பண்ண வேணும். வாரண்டி இஷ்யூ எந்த ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு ரிசல்ட் ஆகாது. உங்களுக்கு எல்லாமே இந்த கேன்வாஸ் மூலமாக ப்ரொவைடிங் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி போர்டிங் கேன்வாஸ் இது எதுக்குன்னா எந்த ஒரிஜினல் ஒயரும் கட் பண்ண தேவையில்லை. ஸோ பிளக் அண்ட் பண்ணி போனாலே உங்களுக்கு எல்லா ஒயருமே டீட்டெயில் ஆயிரும். உங்களுக்கு அதேமாதிரி ஸ்டேரிங் கண்ட்ரோல்லேருந்து எல்லா ஒயருக்குமே நான் லைன் கொடுத்துருக்கேன். நான் இது ஃபுல் வியூ காட்டும். உங்களுக்கு வண்டியோட ஓப்பனிங்ஸு, பேக்கு, ஃப்ரண்ட்டு ரெண்டிங் மூவ் ஆயிடுச்சு. இப்போ லைட் போடுறோம். இண்டிகேட் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக வியூ வந்துடும். உங்களுக்கு சைடில் யார் கார்னர் நிற்கிறாங்க, பேக்கில் வியூ, ஃப்ரண்ட் வியூ அப்படின்னு வந்துடும். உங்களுக்கு பட் நம்ம டேர்ன் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு வெஹிக்கிளில் வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம். இப்போ இந்த வெஹிக்கிள் கிராஸ் பண்ணுறோம். இந்த எந்த அளவுக்கு கிராஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு எட்ஜ் நிற்கிது அந்த கிளாஸில் உங்களுக்கு சைட் மிரர் கேமரா காட்டிடும். உங்களுக்கு இந்த பேட் வியூவில் காட்டிடும். உங்களுக்கு எந்த இடத்துல கிராஸ் பண்ண போகிறீங்க, எந்த இடத்துல உரசுறீங்கன்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு அக்யூரேட்டாக உங்களுக்கு 360 வியூ இந்த வேலை செய்யும். உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் இந்த ஒயரிங் எதுவுமே நம்ம டச் பண்ணல. ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். உங்களுக்கு எஃப்எம், ப்ளூடூத், பென்ட்ரைவர் வித் கார்ப்ளே எல்லா ஃபங்க்ஷனில் வேலை செய்யும். உங்களுக்கு ஸோ அப்டேட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே யூடியூப் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து மியூசிக் கிளாரிட்டி கிடைக்கும். உங்களுக்கு எஃப்எம் போகிறோம். இதில் வந்து டிபிஎஸ் ப்ராசஸ் இருக்குது. உங்களுக்கு டிபிஎஸ் இது ஈக்குவலஸ் பேஸ். நீங்கள் கேட்குற வந்து பேஸை வந்து இன்னும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு இதான் ஈக்குவலஸ். நீங்கள் எப்படி வேணும் மியூசிக் கேட்கலாம். லெஃப்ட் அண்ட் ரைட் அதுமாதிரி எப்படி வேணும் மாற்றிக்கலாம். நம்மளால் ரைட்டு, லெஃப்ட்டு, டேனோர் அப்படின்னு எல்லாமே ஆஃப் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த ஸ்பீக்கர் வேணும், எந்த ஸ்பீக்கர் வேணான்னு ஆஃப் பண்ண முடியும். இந்த ஸ்பீக்கர் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதுக்கும் இல்லை ஃபீச்சர்ஸ் இருக்குது. எவ்வளோ வால்யூம் ஏற்றணும், எவ்வளோ கம்மி பண்ணணும்னுட்டு அந்தளவுக்கு அப்டேட் பண்ண சிஸ்டம். உங்களுக்கு லைட்டிங் வேறு ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கிங் ஹெட்லைட் ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிரும். உங்களுக்கு கூகுள் மேப் எல்லாமே நீங்கள் ப்ரௌஸ் பண்ண முடியும். யூடியூப் வீடியோ எல்லாமே வந்துடும். உங்களுக்கு அதேமாரி உங்களுக்கு கார்ப்ளே, ஸோ ஒயர்லெஸ் ஐஃபோன் வந்துனா ஒயர்லெஸ் கார்ப்ளே கனெக்ட் ஆயிரும். உங்களுக்கு இதில் சில ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து உங்களுக்கு வந்து ஒயர்ஸ் இருக்காது. அதுக்கு நீங்கள் கேபிள் கனெக்ட் பண்ணி தான் கனெக்ட் பண்ண முடியும். இல்லை இது வந்து உங்கள் ரன்னிங்கில் போகும்போது என்ன ஸ்பீடில் போகிறீங்களோ அந்த ஸ்பீடில் காட்டும். உங்களுக்கு இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன ஸ்பெஷல்னா இதில் யாரோ டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இதிலே பார்த்துக்க முடியும். இப்போ நான் டோர் ஓப்பன் பண்ணுற ரைட் சைடு ஓப்பன் பண்ணால் ரைட் சைடு ஓப்பன் ஆகும். அதேமாதிரி நீங்கள் லெஃப்ட் சைடு ஓப்பன் பண்ணால் கூட லெஃப்ட் சைடு ஓப்பன் ஆகும். டிக்கி ஓப்பன் ஆக கூட ஓப்பன் பண்ணும். உங்களுக்கு எல்லாமே இந்த டோர் ஓப்பனிங்கில் வந்துடும். உங்களுக்கு இது வந்து ஃப்ரண்ட் வியூ. ஏன்னா பேக் வியூ வேணுன்னா பேக் வியூ பண்ணிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் கார்னரு. ஸோ இது டேனர் வண்டி ஒரு மூவ் ஆகுது, ஒரு சில டேனிங்கில் நிற்கிதுன்னா பார்க்கிங் எக்ஸுனா அந்த டேனிங் காட்டும். உங்களுக்கு இந்த 2 எக்ஸிட் ஸோ வீலோட டேனிங், ஸோ 2 எஜெட் உங்களுக்கு ப்ளே வேணும்.
இது ஃப்ரண்ட் அண்ட் பேக். இது ஃபுல் வியூ காட்டும் உங்களுக்கு. அந்த எட்ஜ்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் காட்டும் உங்களுக்கு. இந்த பேக்கில் ஃபுல் வியூவும் காட்டிடும் உங்களுக்கு. லெஃப்ட்டு ரைட்டு இது 2 சைடு கார்னர் உங்களுக்கு எட்ஜ் டு எட்ஜ். ஸோ சரியாக பார்க்கிங் பண்ணுறீங்க, சப்போஸ் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் உள்ள போகிறீங்கன்னா இந்த பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கோங்க. இது 360 வியூ. உங்கள் சுற்றில ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இந்த மூவ்மெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் தான் பண்ண முடியும் அப்படி எதுவும் கிடையாது. நம்ம எல்லா வெஹிக்கிளும் பண்ண முடியும். இது பேசிக் எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் டாப் பண்ணி எந்த வண்டி எடுத்தாலும் இந்த வெஹிக்கிள் பண்ண முடியும் நம்மளுக்கு. நம்மளுடைய எல்லா வெஹிக்கிளுக்கும் நம்ம 360 போட முடியாது கிடையாது. நீங்கள் ஓஇ சிஸ்டம் வச்சிருந்தா கூட நம்ம கேன்வாஸ் மூலயமா 360 பண்ண முடியும் நம்மளால. ஸோ 360 வியூவில் நிறைய நம்ம கான்செப்ட் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு எந்த வெஹிக்கிள் பண்ணணும்னா வாங்க கார் சென்ஸ் வாங்க, நம்ம எந்த வெஹிக்கிளாலும் நம்ம பண்ணிக்கலாம்.